ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவி வியூஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூவல் ஸ்டார்டர் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஏர் பிரேக் கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ப்ரொடெக்ஷன். ஸோ மோட்டரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தேவையானது வந்து ஓவர்லோட் ப்ரொடெக்ஷன். ஏன்னா இது அதிகமான ஆம்ஸ் இருக்குதுன்னா அப்போ வந்து ட்ரிப் பண்ணி வரதுக்காக இது தேவை. ஸோ இதை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயர்ஸ் வந்து தேவை இது ஒயரிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஒயர்ஸ் வேணும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கீழே எனர்ஜைஸ் ஆக சொல்ல இந்த காயில் வந்து க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து வரும். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த காயிலை வந்து செக் பண்ணலாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத. ஸோ ட்ரிப்பர் வந்து நம்ம இன்புட் சப்ளை ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துக்கலாம். ஸோ ட்ரிப்பரை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஸோ ஒரு எண்டில் இந்த காயிலில் பார்த்தீங்கன்னா இது வந்து 230 வோல்ட் காயில் தான். ஸோ அதனால் நீங்கள் ஒரு சைடு வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணுறங்க, இன்னொரு சைடு வந்து டைரெக்டாக சப்ளை கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி கனெக்ட் பண்ண சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரிப்பர் ஆன் பண்ண உடனே இது ஆன் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கான்டாக்டர் வந்து வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மெயின்ஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த ட்ரிப்பரை ஆன் பண்ணிங்கன்னா பாருங்கள் கான்டாக்டர் வந்து ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகுது. ஸோ ட்ரிப்பர் ஆன் பண்ண சொல்ல ஆன் ஆகுது, எம்சிபி ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடுது. ஸோ இந்த ஏர் பிரேக் கான்டாக்டர் வந்து ஒர்க் ஆகுது நல்லா. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் அன்ஸ்க்ரூ பண்ணிடலாம். அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஓஎல்ஆரையும் இதையும் எப்படி இன்டர்ஃபேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போது ஓஎல்ஆர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஓஎல்ஆர் வந்து இதில் எப்படி கனெக்ஷன் இருக்குன்றதையும் நம்ம மல்டிமீட்டர் வச்சு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து இதில் எந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்கணுன்றது நமக்கு தெரியணும். ஸோ அதனால் கண்டினியூட்டி மல்டிமீட்டரில் வச்சுட்டு ஸோ இதை மேலே இருக்க 3 டெர்மினலில் கீழே இருக்க 4 டெர்மினலில் எங்கெங்கே கான்டாக்ட் வருதுன்னு பார்ப்போம். ஸோ 1 and 2 வருது, அதே மாதிரி 2, 3 வருது, ஸோ 3, 4 வருது. ஓகேங்களா? ஸோ 1 and 2க்கும் எதுவும் கம்யூனிகேஷன் கிடையாது. ஸோ அது வந்து வெறும் டம்மி ஒயர் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா டாப்லேருந்து வர ஸ்க்ரூவில் கீழே வரும் பாட்டமுக்கு. எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கான்டாக்டரை ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறது வந்து இந்த கடைசி ஒரு பின்னில் தான் வந்து கான்டாக்டர் வந்து ஆன் பண்ணி பிடிப்பாங்க. ஸோ இங்கே இருக்க 4 ஸ்க்ரூவுக்கு ஓஎல்ஆரில் இருக்க 4 டெர்மினல் வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ண சொல்ல நல்லா ஃபுல் டைட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஃபுல் டைட் பண்ணல கேப் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஹீட் ஆகும் பம்பு ஓடுறப்ப. ஸோ அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ டைட் வச்சுருங்க. ஸோ அதான் சேஃபும் கூட. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம அங்கே எதுவும் நம்ம ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுறதோ க்ளோஸ் பண்ணுறதோ இருக்காது. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. அடுத்து வந்து இதுக்கு நம்ம எப்படி ஒயரிங் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 4 டெர்மினல் இதுதான் மொதல் ஸ்டெப் நம்ம பண்ண வேண்டியது, அதை பண்ணியாச்சு. அடுத்து ஒரு சின்ன லூப் ஒயர் எடுத்துகிட்டு நம்ம இந்த 4th டெர்மினல் சொன்னோம் இல்லையா, ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பட்டன் வந்து NO தான். ஸோ அதனால் NOவில் ஒரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன லூப் ஒயர் போடணும் ஸ்டார்ட்லேருந்து ஸ்டாப்புக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண சொல்ல வந்து சப்ளை ஒரு பின்னில் இருக்கும். ஸோ நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறமா அடுத்த பின்னில் சப்ளை வந்துட்டு காயிலுக்கு போகணும். ஸோ இது சென்டர் லூப்பும் போட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பட்டன் வந்து NC தான். ஸோ NCயோட ரெண்டாவது டெர்மினல்லேருந்து டைரெக்டாக வந்து காயிலுக்கு கனெக்ட் பண்ணணும். ஸோ அதையும் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஃபேஸ்லேருந்து ஒரு பின் வந்து காயிலுக்கு வரணும். ஸோ ஒரு எண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே கண்டினியூஸாக சப்ளை இருக்கும் காயிலில். ஸோ அடுத்த எண்டு வந்து நீங்கள் எப்போ பட்டன் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்துட்டு காயில் சர்க்யூட் க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆக சொல்ல உங்களுக்கு கான்டாக்ட் எனர்ஜைஸ் ஆகிட்டு பம்பை வந்து ஆன் பண்ணி பிடிக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேஸும் டைரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ சப்ளை வந்து டைரெக்டாக காயிலுக்கு வருது. அதே மாதிரி காயிலோட அடுத்த எண்டு வந்து NCயில் போய் நிற்குது. ஸோ இப்போ ஸ்டார்ட் பட்டனுக்கு நம்ம வந்து சப்ளை தரணும் சொன்னோம் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு பின் வந்து NO தான். அதனால் நான் ஃபஸ்ட் பின்லேருந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு 3rd பின்னில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு நியூட்ரல் பாயிண்ட் வரும். ஸோ இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு எல்லா ஒயரிங்கும்.
ஸோ இவ்வளோ தான் ஸ்டார்டர் வந்து ஆப்ரேட்டிங் உள்ளே இருக்க இன்டர்னல் ஒயரிங்கு. ஸோ இங்கேருந்து சப்ளை வந்துடும். ஸோ அது வந்து க்ளோஸாக இருக்கிறதுனால டேரெக்டாக காயிலுக்கு வரும். ஸோ இதோட ரிட்டர்ன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட் பின்னுக்கு ஃபேஸ்க்கு போயிடுது. ஸோ அப்போ வந்து சர்க்யூட் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். அப்போ காயில் வந்து எனர்ஜைஸ் ஆகிடும். ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றது நம்ம ரியலாகவும் செக் பண்ணலாம். ஸோ சர்க்யூட் பிரேக்கர் ஆல்ரெடி நான் இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது அவுட்புட்டை வந்து நம்ம இந்த ஓஎல்ஆரோட இன்புட்டில் தரலாம். ஸோ இது இந்த ஒயர் வந்து நான் ஃபேஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதனால் நான் ரெட் ஒயர் கனெக்ட் பண்ணிடுறேன். ஸோ டைரெக்டாக மெயின்லேருந்து வர சப்ளை வந்து இங்கே டைரெக்டாக கனெக்ட் பண்ணிடணும். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம இன்புட் சப்ளை வந்து ஸ்டார்டருக்கு கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து அவுட்புட் வந்து நம்ம மோட்டர் லோடுக்கு பதிலாக நம்ம ஒரு லேம்ப் வச்சுட்டு டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ லேம்பில் இருக்க ஃபேஸ் வந்து டைரெக்டாக மேலே ரெட் ஒயர் எப்படி கொடுக்குறீங்களோ அதோட அவுட்புட் அப்படியே ஆப்போசிட் கீழே இருக்கணும். ஸோ அங்கே வந்து நான் ஃபேஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மோட்டரோட நியூட்ரல் வந்து 3rd பின்னு தான். ஸோ மேலேயே 3rd பின்னில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நியூட்ரல் கனெக்ட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் ஒயர்ஸ் எல்லாம் வந்து ஓயிலாக இருக்கும், ஏர் பிரேக் கான்டாக்டுக்கும் டாப்பில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம இதை எப்படி செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து மெயின்ஸ் ஆன் பண்ணிவிட்டு ட்ரிப்பர் ஆன் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார்டருக்கு வந்து சப்ளை வந்துடும். எப்போ நீங்கள் க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து காயில் எனர்ஜைஸ் ஆகிட்டு ஹோல்டு பண்ணி பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஹோல்ட் பண்ணுறது இந்த ஒரு பின்னில் தான் ஹோல்ட் ஆகி நிற்கும். ஸோ இப்போ ஆஃப் பண்ண சொல்ல அதே மாதிரி ஆஃப் ஆகிடுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.